அடியார்களே, அடியனுக்கு யானை என்றாலே மிகவும் பிடிக்கும். யானையை எங்கு பார்த்தாலும் அதனிடம் சென்று ஆசீர்வாதம் பெறுவேன். யானைக்கு என்ன வேண்டும் என்று யானைப்பாகனிடம் கேட்டு அதற்கு உணவாக பேரிச்சம்பழம், ஆப்பிள், தர்பீஸ் போன்ற பழங்களை வாங்கி கொடுத்து மனமகிழ்வேன். அடியேனும் மனைவியும் ராமேஸ்வரம் சென்று ராமநாத ஈஸ்வரரை வணங்கி மனமகிழ்ந்தோம். அப்பொழுது இந்த யானையை பார்த்து ஆசீர்வாதம் பெற்று மனமகிழ்ச்சி அடைந்தோம். யானையை பார்க்க பார்க்க மிகவும் மனமகிழ்ச்சியாக உள்ளது. யானையின் அழகே மிகவும் அலாதியாக உள்ளது. யானையானது தும்பிக்கையை ஆட்டிக்கொண்டு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றன. அடியேன் யானை செல்லும் இடமெல்லாம் சென்று அதனுடைய அழகையும் அதனுடைய நடைய அழகையும் பார்த்து அளவில்லா ஆனந்தம் அடைந்தேன். தாங்களும் யானையின் அழகையும் கம்பீரத்தையும் பார்த்து வணங்கி சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம்.